ஹாய் ஹலோ வெல்கம் டு லக்ஷ்மி சமையல். இப்போ நம்ம பார்க்க போகிறது பிரெட் ஆம்லேட் அண்ட் பிரெட் பொடிமாஸ். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பிரெட் பொடிமாஸ். அதுக்கு தேவையான பொருட்கள்: பிரெட்டை 6 பிரெட்டை குட்டி குட்டி க்யூபாக கட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் தேவையான அளவு, கடுகு 1 ஸ்பூன், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா 2, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி 2 எக்கு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு. ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. பேன் நல்லா காஞ்ச உடனே 3 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு போடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே வெங்காயம் போடுங்க. வெங்காயம் போட்டு நல்லா வதக்குங்க. அது லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர் ஆன உடனே தக்காளி போடுங்க. பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுங்க. கலர் கொஞ்சம் மாறந்தடிக்கும் நல்லா வதக்குங்க. உப்பு தேவையான அளவு. மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. கொஞ்சம் ஓரமாக வச்சுட்டு 2 எக்கை ஒரு சைடு உடச்சி ஊற்றணும். எக்கை நம்ம லைட்டாக இந்த சைடு பொரிச்சிட்டு 2ஐயும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். எக்கை லைட்டாக கிண்டிட்டு இங்கிட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் தக்காளியோட பொரிச்சுக்கோங்க. பிரெட்டை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் தேவையான அளவு. நல்லா அந்த வெங்காயம் தக்காளி எக்கோட நல்லா பிரெட்டை நல்லா மிக்ஸ் பண்ணுங்க.
நல்லா எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த கலர் மாறந்தட்டிக்கும் நல்லா கிண்டணும். ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். மார்னிங் ஆஃபீஸ் கிளம்புறவங்க சாப்பிட்டுக்கலாம். இந்த ப்ரெட்டோட கலர் மாறந்தட்டிக்கும் கிண்டணும். இந்த பிரெட் எக் பொடிமாஸ் ரெடி. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவிக்கோங்க. கொத்தமல்லி லாஸ்ட்டாக தூவிக்கோங்க. நம்மளுக்கு பிரெட் எக் பொடிமாஸ் ரெடி. சாஸ் வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். அடுத்து பிரெட் ஆம்லேட். 3 பிரெட்டை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு பவுலில் வெங்காயம், பச்சை மிளகா, உப்பு தேவையான அளவு, ரெண்டு முட்டையை உடைச்சி ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. தனியாக இதை எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு தோசைக்கல்லை வச்சுக்கோங்க. கல் நல்லா காஞ்ச உடனே ஆம்லேட் ஊற்றுற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சதை ஊற்றிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சின்ன சின்ன க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை வந்து நல்லா ஆம்லேட் மேலே தூவி விடுங்க. அதை கொஞ்சம் நல்லா ஸ்டஃப் பண்ணுங்க. ஆயில் ஊற்றிக்கோங்க. தோசை கரண்டி எடுத்து ஸ்டஃப் பண்ணிக்கோங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ஒரு சைடு நல்லா குக் ஆயிடுச்சான்னு பார்த்துட்டு அப்படியே திருப்பி போட்டு நல்லா அதை லைட்டாக ப்ரெஸ் பண்ணணும். ஒரு 1 செகண்டில் ரெடி ஆகிடும். குக் ஆயிடுச்சான்னு இந்த சைடு திருப்பி போட்டுக்கலாம். பிரெட் ஆம்லேட் ரெடி. சாஸ் வச்சு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம்.